அது பொன்பாலம் சார் அழகா சொல்லுவாங்க, அனிரசம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அனிரசமா அல்லது கனிரசமான்ற மாதிரி நமக்கு ஒரு அற்புதமான ஒரு ஞானத்தை கொடுக்கணும். ஸோ ஹனி ராஸ் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமா ஒரு இது காப் சிரப் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒரு டானிக்கும் கூட சொல்லலாம். ஏன்னா பொதுவா மெடிசின்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா இந்த ஃபார்முலா ஆயுர்வேதா ஆகட்டும், சித்தாவாகட்டும், ஹெர்பல் ஆகட்டும், இல்ல நாட்டு வைத்தியம் ஆகட்டும், இல்ல வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம்னா எல்லாத்துக்குமே ஒரு ஃபார்முலேஷன் வச்சிருப்பாங்க. பட் சப்ளிமெண்ட் என்ற முறையில கொடுக்கும்போது அபரிமிதமான நன்மை செய்யக்கூடிய அனைத்து பொருள்களையும் வச்சிருக்கிறதுனால ஸோ நமக்கு இது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்கும்போது அதுதான் இதனுடைய சிறப்பா நமக்கு தெரியுது. ஏன்னா இதுல ஒரு நல்ல நல்ல பொருட்கள் எல்லாம் அதிகமா சேர்த்திருக்காங்க. ஐ மீன் அதிகமா மீன்ஸ் இன்கிரீடியன்ஸ், அந்த சேர்மான பொருட்களே பாத்தீங்கன்னா ஒரு லிமிடேஷன் இல்லாமலே நிறைய நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து சேர்த்து வச்சிருக்காங்க. அது எல்லாமே இயற்கையான மூலங்களா இருக்கிறதுனால இது உலகளாவிய நிலையில நிரூபிக்கப்பட்ட ஒரு ரெமெடியா. ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய செயல்பாடுகள் ப்ரூவ்டு. சளி, இருமல், அதுக்கப்புறம் குளிர்ச்சினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் மூச்சுக்குழல் சார்ந்த பிரச்சனை, சுவாச பாதை சார்ந்த பிரச்சனை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனா இதுல வித்தியாசம் இருக்கு. அதுக்கப்புறம் தொண்டை எரிச்சல், தொண்டையில எரிச்சி, தொண்டை பொறுமல், தொண்டை அரிப்பு, அனீசினஸ், அதுக்கப்புறம் பெயின், இது அலர்ஜி, அதாவது ஒவ்வாமைன்னு சொல்றாங்க இல்லையா, இது போன்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சுவாச பாதை பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வு. இது தீர்வு மட்டும் இல்லைங்க, ஆன்டிபயோட்டிக் மாதிரியே செயல்படும். நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும்போது கூட எடுத்துக்கலாம். இது மேலும் பாத்தீங்கன்னா மூக்கடைப்பு, மூச்சுல சிரமம், மூச்சு விடுறதுல சிரமம், அதாவது கன்ஜஸ்டன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது அதையும் சரி பண்ணுவோம். சளியை, அதாவது கபம், கோழை, சளி, நம்ம 3 நாடிகள்ல பார்த்தோம். சிலேத்துமம் அல்லது சிலேஷ்மம் அல்லது இந்த மாதிரியான பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய, சமப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுகளை இது கொண்டிருக்கு. இது என்ன பண்ணும்னா எக்ஸ்பெக்டோரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவத்தன்மை, அதாவது கோழையை அல்லது சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. அதுதான் எக்ஸ்பெக்டோரண்ட் சொல்றாங்க. எந்த காப்சிரப்லையும் பார்த்தாலும் இந்த டேர்ம் இருக்கும். சளி, கோழை, கபம், சிலேத்துமம் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். இது நல்ல ஒரு இனிமையா இனிப்பாவும் இருக்கிறதுனால எந்த விதமான இரிட்டேஷனும் இருக்காது. சாப்பிடும் விருப்பப்பட்டு டோஸ் அதிகமாக கூட எடுத்துப்பாங்க, பெரியவங்களே எடுத்துக்கோங்கன்றப்ப குழந்தைங்களுக்கு எடுத்துவீங்க. ஆனா இது அதிகமான டோஸ் எடுத்தாலும் எந்த பிரச்சனையும் பண்ணாது. இதுல என்னென்ன பொருள் சேர்ந்திருக்கு? ஆடாதோடை இருக்கு. பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு வந்த போய் ஆடாதோடை தான் அட்டாக் பண்ணான். ஏன்னா அதுதான் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சுவாச பாதைகளுக்கு சரி செய்யக்கூடிய முதன்மையான பொருள் அப்படின்றது எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க, சயின்ஸ் கண்டுபிடிச்சு. நம்ம வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய துளசி, அதுக்கப்புறம் கண்டங்கத்திரி தரையில படர்ந்து இருக்கும் முழுமுள்ள, அப்புறம் கொடியாயிரு இருக்கும் முசு முசுக்கை, அப்புறம் தூதுவளை, அப்புறம் இந்த கடுக்காய் என்ற ஒரு மரத்திலே ஒரு புற்று அப்படின்னு ஒண்ணு கிளம்பும், அதுக்கு பேரு கற்கடக சிங்கின்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்திருக்காங்க. அப்புறம் தால்ச்சினி, பட்டை சேர்த்திருக்காங்க. லாங் பெப்பர், திப்பிலி சேர்த்திருக்காங்க. சுக்கு இருக்கு, மிளகு இருக்கு, சோம்பு இருக்கு, புதினா இருக்கு, அக்ரகார்னு சொல்லக்கூடிய செல்லிய கோழைய கரைச்சி சூட்டை கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இது இருக்கு. அதே போல அதிமதுரம், எல்லாத்தையும் விட பேட்ச் ஃப்ளவர் ரெமெடியும் இதில் சேர்த்திருக்கிறார்கள். அதனுடைய ஜெனரல் டோட்டல் இன்கிரீடியன்ட்ல அது பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா பேஸ் எதுன்னு பார்த்தோம்னா தேன். தேனுடன் எதை சேர்த்தாலும் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கணும். அப்படிப்பட்ட தேன் இதில் சேர்த்திருக்கிறாங்க. மலை தேனும் காட்டு தேனும் மொத்தத்துல அருமையான சிறப்பான ஒரு
இது பிரச்சனைகள், அதாவது வந்து இது ஒரு பயன்பாடு எப்படி நம்ம பார்த்தோம்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு கொடுக்கும்போது கொடுக்குற மருந்துகளோட கூட இதையும் சேர்த்து கொடுத்த நிறைய பேர் இதை பெருசா நினைக்க மாட்டாங்க. ஏதோ காய்ச்சல். நான் ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு அந்த சளி கர்ப்பர், அந்த மூச்சு இழுத்தல், அப்புறம் அடைப்பு, வீசிங், இந்த மாதிரி அதுக்குதானே ஆங்கில மருத்துவர்கள் பம்பிங் கொடுத்துருக்காங்களா, நெபுலைசர். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இது எந்த அளவுக்கு சிறப்பா ஒர்க் பண்ணுதுன்றதை நான் 3 பேஷண்ட் கொடுத்து பார்த்துருக்கேன். ரொம்ப நல்ல சப்போர்ட்டிவா இருக்கு, மேக்சிமம் ஹீலிங் கிடைச்சிருக்கு. ஸோ அனிராஸ் ஒரு ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒரு இது என்னென்ன இம்பார்ட்டண்டா பயனை கொடுப்போம்னு பாத்தீங்கன்னா, இருமல்ல இருந்து இதை உடனடியா வந்து நிவாரணத்தை கொடுக்கும். சளி, மூக்கடப்பு, ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லக்கூடிய மூக்குல நீர் வடிதல், மண்டை பாரமா இருக்கு, தலைபாரம், தலையில நீர் போத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த நேரத்துல இருந்து இதை நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்த தொண்டை வரைக்கும் வர பிரச்சனை எல்லாம் இது நிறுத்திடும். அதுக்கப்புறம் நுரையீரல இன்ஃபெக்ஷன், தொற்று ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா, சுவாசப்பாதை தொற்று ஏற்பட்டுச்சுன்னா இதெல்லாம் சரி பண்ணுவோம். கோழையை கரைக்கும், அதாவது உள்ள எக்ஸ்பெக்டர் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த சளி, கோழை, கஃபத்தை அடி கரைச்சி வெளியேற்றும். நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக், அதை வந்து ரெஸ்பிரேட்டரிக்கு கொடுக்கக்கூடியது, அலர்ஜிக்கு எனிமி, நோய் எதிர்ப்பை கொடுக்கும். அந்த நோய் அதாவது வந்து சுவாசப்பாதை எந்த பிரச்சனையும் பரவாம தடுக்கும், வந்து அந்த ஸ்பாட்லயே அடிச்சு தட்டி துரத்தி விட்டுரும். இருமல் போது சிலருக்கு வந்து கஃபம், ட்ரை காஃப்னு சொல்லப்போ வந்து கஃபம் வர மாதிரி இருக்கும், வராது, சளியே அடைச்சு. அப்போ அது நீண்ட நேரம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மூச்சு